ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம். பெரியாழ்வார் பாசுரங்கள் 142 முதல் 144 வரை. காது குத்துதல். 142ஆம் பாசுரம். வடநன்று உடைய வைரக் கடிப்பு இட்டு வார்காது தாழப் பெருக்கி குணநன்று உடையார் இக்கோபால பிள்ளைகள் கோவிந்தா நீ சொல்லு கொள்ளாய். இணைநன்று அழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பலாப்பழம் தந்து கணநன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சேர்த்தம்பிரான் இங்கே வாராய். கோவிந்தா நற்குணங்களை உடைய இடைக்குல பிள்ளைகள் யாவரும் தத்தம் காதுகளில் அழகிய வைர குண்டலங்களை அணிந்து கொண்டு அழகாக திகழ்கின்றனர். அப்பிள்ளைகளுடன் நீ சேர்ந்து விளையாட விரும்பினால் நான் கூறும் இச்சொற்களை நீ கேட்டுக்கொள்ளல் வேண்டும். அப்படி என் சொற்களை நீ கேட்டுக்கொண்டு இணையான இக்காதணிகளை உன் காதில் அணிந்து கொண்டால் உனக்கு பலாப்பழத்தை தருவதோடு கூட என் தாய்ப்பாலை நீ அருந்துமாறு அளித்திடுவேன். எம்பிரானே உன்னை நான் தொழுகிறேன், இங்கே வருக. 143ஆம் பாசுரம். சோத்தம்பிரான் என்று இருந்தாலும் கொள்ளாய் சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குறவை பிணைந்து இங்கு வந்தால் குணங்கொண்டு இடுவேனோ நம்பி. பேர்த்தம் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரையிட ஒட்டில் வைத்தடந்தோளார் விரும்பு கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். எம்பெருமானே மூங்கிலை ஒத்த தோள்களை உடைய பெண்கள் விரும்புகின்ற கருத்த முடிகள் அடர்ந்திருக்கக்கூடிய திருமுடியினை உடைய மகாவிஷ்ணுவே நான் உன்னை தொழுது வேண்டினாலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட நம்பி நீ சுருண்ட நீண்ட கூந்தலை உடைய பெண்களுடன் சேர்ந்து குறவை கூத்தாடி வந்தால் நான் அதை தவறாக கருதாது நற்குணச் செய்கையாவே கருதி ஏற்றுக்கொள்வேன். எம்பெருமானே உன் காதில் திரியை இட விட்டாயாகில் பெரிய பெரிய அப்பம் என்னும் பலகாரம் தருவேன், நீ இங்கே வா. 144ஆம் பாசுரம். விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன்வாயில் விரும்பி அதனை நோக்கி மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனனே என்று இருந்தேன். புண்ணேதும் இல்லை உன் காதும் அறியும் பொறுத்து இறைபோது இரு நம்பி. கண்ணா என் கார்முகிலே கடல்வண்ணா காவலனே முளைவுனாயே. கண்ணா மண்ணை தின்ற பொழுது உன்னை அடித்தபோது ஆகாயம் முழுதும் கேட்கும்படியாக நீ அழுதாய். நான் உன் வாயை உற்று பார்த்த பொழுது உன் வாயில் உலகம் முழுதும் அடங்கியிருப்பது கண்டு அஞ்சிவிட்டேன். அப்போது நீதான் மதுசூதனன் என்று அறிந்து கொண்டேன். நான் உன் காதில் எவ்வகையிலும் புண் உண்டாகாதவாறு காது தண்டையை இடுகிறேன். மேகவண்ணா இக்கண நேரம் சிறிது பொறுத்துக்கொள். என் இனிய காவலனே நீ என் தாய்ப்பால் அருந்துக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.